இட்ஸ் வெட்னஸ்டே மார்னிங். என்னோடய ஸ்டைல் ஆஃப் பன்னீர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சாப்பரோட ரிவ்யூ. இது 1000 mlன்னு வாங்கினேன், பட் அந்தளவுக்கு யூஸே கிடையாது. ரொம்ப கம்மியான அமௌண்ட் ஆஃப் குவான்டிட்டி போட்டால் தான் அதில் வந்துட்டு சாப்பே பண்ண முடியுது நம்மளால். அதுக்கு நம்ம கையிலே சாப் பண்ணிட்டு போயிடலாம். இதுக்கு வந்து நான் இந்த ரெசிபிக்கு 4 வெங்காயம் 2 தக்காளி எடுத்து அதை நல்லா சாப் பண்ணிவிட்டு ஜிஞ்சர் கார்லிக் கேஷ்யூ போட்டு அரைச்சி பேஸ்ட் ஆக்கிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் அடுப்பில் பேன் வச்சு அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் கீயும் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் சோம்பு கொஞ்சம், ஒரு பச்சை மிளகாய், பட்டை, பேலீஃப், காடமம் ஆட் பண்ணி அதை நல்லா வதக்கிட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக உப்பும் ஆட் பண்ணி அதை நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் ஆட் பண்ணி வதக்கிட்டு தக்காளியும் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் தேவையான அளவுக்கு, பன்னீர், உப்பு, தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை நல்லா கலந்து விட்டுட்டு கொதிச்சு வந்துச்சுன்னா அம்பிட்டு தான். டாடா.